வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து முருகன் பேங்கல் உன்னோட விகாஸ் பேசுறேன். நீங்க வந்து இப்போ பார்க்க போறீங்க கிளாஸ் பேங்கல் பிரீமியம் குவாலிட்டி. கிளாஸ் பேங்கல் பிரீமியம் குவாலிட்டி பார்த்தால வந்து எல்லா பேருக்கு சொல்லுது என்ன ரெயின் டிராப் இருக்குமா? இல்ல நம்ம கிட்ட ரெயின் டிராப் இல்ல, அதுக்கு மேல ஒரு அப்டேட் குவாலிட்டி இருக்கு. அப்டேட் குவாலிட்டின்னு பார்த்தா ஹார்ட் வித் பால் இருக்கு. நிறைய பேர் சொல்றாங்க அது எல்லா இடத்துல கிடைக்கும், பட் எப்படி கிடைக்காது. பிரீமியம் ரேஞ்ச் பார்த்தால வந்து உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் பார்த்தா A1 இருக்கும் அண்ட் ரேட் வைஸ் பார்த்தா கரெக்டா இருக்கும். அத நம்ம மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அதுல வந்து பார்த்தா 20 கலர்ஸ் அவைலபிள் இருக்கு அண்ட் அதுல நிறைய A to Z கலெக்ஷன் வந்து அவைலபிலிட்டி இருக்கு. அண்ட் அதுல வந்து ஒரு பாக்ஸ்ல வந்து பார்த்தா சைஸ் வந்து 24, 26, 28 மூணு சைஸ்மே கிடைக்கும். அண்ட் நம்ம வந்து ஒன்லி ஹோல்சேல் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கு, ரீட்டைல் மட்டும் இங்க கிடையாது. ஒன்லி வாங்கி பிசினஸ் பர்பஸ் B2B கான்செப்ட் மட்டும் தான் இருக்கு. பிசினஸ் டு பிசினஸ் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் எல்லாமே ஃபேக்டரி அவுட்லெட் மட்டும் தான். ஃபேக்டரி அவுட்லெட் எப்படி தான் பிரைஸ் அண்ட் குவாலிட்டி அது ரெண்டுமே மேனேஜ் பண்ணிட்டு இருக்கு. அதுல கலர்ஸ் வந்து பார்த்தா எல்லாமே பேஸ்டல் கலர்ஸ் எல்லாமே கிடைக்கும். அண்ட் எல்லாமே நீட் அண்ட் க்ளீன். நீங்க ஒரு போட்டிக் வச்சிருக்க, இன்ஸ்டாகிராம் பேஜ் வச்சிருக்க, ஆன்லைன் வச்சிருக்க, இல்லாட்டி ஒரு கடை ஒரு பெங்கல்ஸ் போட்டிக் மாதிரி வச்சிருக்கேன், கண்டிப்பா நீங்க முருகன் பேங்கலுக்கு விசிட் பண்ணி நீங்க டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்க அதுல விசிட் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் கண்டிப்பா அந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்டுக்கு நீங்க டெய்லி வந்து ஒரு ரீல் பார்க்கலாம், ஒரு நியூ அப்டேட் வந்து பார்க்கலாம். எஸ், டிஃபரெண்டான கலெக்ஷன்ஸ் மலையா குவியலா குமிச்சு வச்சிருக்கிற இடம் தான் முருகன் பேங்கல். நம்ம ஒரு 5 இயர்ஸா நம்ம வீடியோஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த ரீல் எதுக்கு பாண்டா டிஃபரெண்டான லேட்டஸ்டான கலெக்ஷன்ஸ் அரைவல் ஆயிருக்கு. நம்ம சேனல் வியூவர்ஸ் வியாபாரிகள் இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. வர முடியாதவங்க ஆன்லைன்ல கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபோன் நம்பர் டிஸ்பிளேல இருக்கு. ஆனா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் மட்டும் தான். எல்லாமே பாக்ஸா தான் எடுக்கணும். லேட்டஸ்ட் கலெக்ஷன் குவாலிட்டியான கலெக்ஷன்ஸ் மேனுஃபேக்சரிங் பிரைஸ்ல பர்ச்சேஸ் பண்ணா சென்னையில ஒரே இடம் நம்ம முருகன் பேங்கல். ஃபோன் நம்பர் டிஸ்பிளேல இருக்கும். அட்ரஸ் எல்லாமே கீழ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருப்பேன். வீடியோ பேஜ் போல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாருக்கும் பாய் சொல்லிருங்க. பாய், எல்லாருக்கும் பாய்.